இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது ஏசி எனப்படும் ஏர் கண்டிஷனர் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஏர் கண்டிஷனர் என்ற வார்த்தையை அழகு தமிழில் கூற வேண்டுமேயானால் காற்று சீரமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் அறையில் உள்ள காற்றை நாம் விரும்பும் வண்ணம் சீரமைத்து தருவதே இந்த ஏசியின் தலையாய வேலை. நம் சந்தைகளில் பல வகையான ஏசிக்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. ஆனால் நாம் 2 வகையான ஏசிக்களைத்தான் பெரும்பான்மையாக உபயோகம் செய்கின்றோம். விண்டோ ஏசி, ஸ்பிளிட் ஏசி. விண்டோ ஏசி என்பது ஒரே யூனிட்டில் அனைத்து பாகங்களும் அதனுள் இருக்கும். ஸ்பிளிட் ஏசி என்பது 2 பாகங்களாக பிரிக்கப்பட்டு ஒரு பாகம் அறையின் உள்ளேயும் ஒரு பாகம் அறையின் வெளியேயும் இருக்குமாறு அமைக்கப்பட்டிருக்கும். இடத்திற்கும் இடத்தின் வசதிக்கும் தகுந்தாற்போல் ஏசியின் எந்த வகை என்று தீர்மானம் செய்யப்பட்டு நிறுவப்படுகிறது. என்னதான் வகையான ஏசிக்கள் சந்தையில் விற்பனை செய்யப்பட்டாலும் அவற்றின் உள்ளே ஒரே மாதிரியான வேலைதான் நடைபெறுகிறது. அப்படி என்னதான் வேலை அதனுள்ளே நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் முன்னே ஏசியின் உள்ளிருக்கும் பாகங்களை தெரிந்து கொள்வோம். ஏசியின் உள்ளிருக்கும் முக்கியமான பாகங்கள் 4. அவை கம்ப்ரசர், கண்டென்சர், எக்ஸ்பென்ஷன் வால்வ் மற்றும் எவாபரேட்டர். இந்த ஏசிக்கள் இயங்க சில அறிவியல் கோட்பாடுகள் உள்ளன. ஒரு பொருளை செயற்கையாக வெப்பப்படுத்த வேண்டுமெனில் அந்த பொருள் மீது வெப்ப ஆற்றலை கடத்த வேண்டும். அந்த வெப்ப ஆற்றல் எரிபொருள் மூலம் கொடுக்க முடியும் அல்லது மின்னாற்றல் மூலமும் கொடுக்க முடியும். மின்னாற்றலை வெப்ப ஆற்றலாக மாற்றிக்கொள்ளும் தனிமங்களை பயன்படுத்தி செய்து கொள்ளலாம். உதாரணமாக நம் வீடுகளில் குளிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஹீட்டர். இதில் பயன்படுத்தப்படும் தனிமங்கள் நிக்கல், குரோமியம் போன்ற தனிமங்களின் கலவை. இவை சிறந்த மின் கடத்தா தனிமங்களின் கலவை. எனவே அதிக எதிர்ப்பு வெப்பத்தை உருவாக்கும். இப்படித்தான் மின்னாற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அந்த வெப்பம் நீருக்குள் கடத்தப்பட்டு இதன் மூலம் நமக்கு சுடுநீர் கிடைக்கிறது. ஆனால் ஒரு பொருளை செயற்கை முறையில் குளிர்விப்பதென்பது வெப்பப்படுத்தல் போன்று அவ்வளவு எளிய முறை இல்லை. அப்படி ஒரு தன்மையை எந்த தனிமமும் கொண்டிருக்கவில்லை. எனவே சில அறிவியல் கோட்பாடுகள் மூலம் இந்த செயல் நடைபெறுகிறது. கோட்பாடு 1. ஒரு பொருளின் அழுத்தம் அதாவது பிரஷர் அதிகமாகும் போது வெப்பநிலை அதாவது டெம்பரேச்சர் அதிகமாகும். அதேபோல் அழுத்தம் விடுவிக்கப்படும் போது வெப்பநிலை குறையும். கோட்பாடு 2. ஒரு பொருளின் வெப்பநிலை மாற்றம் பொருளின் அழுத்தத்தில் எந்த மாறுதலையும் ஏற்படுத்தாது. இந்த 2 அறிவியல் கோட்பாடுகளின்படி ஏர் கண்டிஷனர் தொழில்நுட்பம் இயங்குகிறது. இதை இன்னும் தெளிவாக விளக்க வேண்டுமேயானால் ஏசியின் ஆரம்ப நிலையில் நிரப்பப்படும் ரெஃப்ரிஜரண்டின் ஆரம்ப நிலை வெப்பம் 30 டிகிரி செல்சியஸ் என்றும் அதன் அழுத்தம் 30 psi எனவும் வைத்துக் கொள்வோம். ஏசியின் உள்ளே இருக்கும் கம்ப்ரசர் ஆனானவுடன் அதன் உள்ளே இருக்கும் ரெஃப்ரிஜரண்ட் பம்பிங் செய்யப்படுகிறது. அது ஒரு குறுகிய பைப்பின் வழியாக அழுத்தப்பட்டு அதிக அழுத்தம் மற்றும் வெப்பத்தோடு கண்டென்சரை அடைகிறது. தற்போது அந்த ரெஃப்ரிஜரண்ட் வாயு நிலையை அடைந்திருக்கும். இந்த நிலையில் மேலே கூறிய ஆரம்ப நிலை வெப்பம் 30 டிகிரி செல்சியஸில் இருந்து 160 டிகிரி செல்சியஸிற்கும் அழுத்தம் 30 psi இலிருந்து 150 psiக்கும் மாறியிருக்கும். இப்போது கண்டென்சரில் இருக்கும் வெப்பத்தை தணிக்க வேண்டும். இதற்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நம்மிடம் ஒரு சூடான உணவுப் பொருள் உள்ளதென்றால் அதை ஆற வைப்பதற்கு என்ன செய்வோம்? ஒன்று விசிறிவிடுவோம் அல்லது தண்ணீரில் வைத்து வெப்பத்தை தணிப்போம். இதே 2 செயல்தான் ஏசியிலும் நடைபெறுகிறது. ஆனால் நம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் ஏசிக்களில் ஃபேன் கொண்டு வெப்பத்தை தணிக்கும் ஏர்கூல் கண்டென்சர் முறைதான் பயன்படுத்தப்படுகிறது. இம்முறையில் சிறிது வெப்பம் தணிக்கப்பட்டு அதாவது 160 டிகிரி செல்சியஸில் இருந்து ஒரு 20 டிகிரி செல்சியஸ் குறைக்கப்பட்டு 140 டிகிரியை அடைகிறது. நாம் முன்பு பார்த்த அறிவியல் கோட்பாட்டின்படி வெப்பம் குறையும் போது அழுத்தம் குறையாது. அதே அழுத்தத்துடன் வாயு நிலைக்கு மாற்றப்பட்ட ரெஃப்ரிஜரண்ட் எக்ஸ்பென்ஷன் வால்வை அடைகிறது. எக்ஸ்பென்ஷன் வால்வில் புனல் போன்ற அமைப்பை கொண்டிருப்பதனால் இதுவரை அதிக அழுத்தத்துடன் குறுகிய பாதை வழியாக பயணித்து வந்த ரெஃப்ரிஜரண்ட் திடீரென எக்ஸ்பென்ஷன் வால்வ் வழியாக பெரிய பாதைக்குள் அனுப்பப்படும். இதற்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம்.
மிக நெரிசலான குறுகிய பாதையில் ஒரு சிறிய கதவின் வழியாக ஒரு பெரிய கூட்டம் கடக்கும் போது பெரிய நெருக்கடி இருக்கும். ஆனால் அந்த கதவை தாண்டி பெரிய திடலுக்குள் செல்லும் போது மொத்த நெருக்கடியும் விலகி ஒரு சுதந்திரமான நிலையை உணர முடியும். அதே முறைதான் இங்கும். இப்படி செய்வதன் மூலம் அழுத்தம் விடுவிக்கப்படுகிறது. 150 psiயில் இருக்கும் வாயு மீண்டும் பழையபடி 30 psiக்கு வருகிறது. அழுத்தம் குறைந்தால் வெப்பநிலை குறையும் என்ற கோட்பாட்டின்படி ஆரம்பத்தில் 130 டிகிரி செல்சியஸ் ஏறிய வெப்பம் இப்போது அப்படியே குறைகிறது. ஆனால் கண்டென்சர் மூலம் நாம் ஏற்கனவே 20 டிகிரி செல்சியஸ் குறைத்து உள்ளோம். எனவே 140 டிகிரி செல்சியஸில் இருந்து 130 டிகிரி செல்சியஸ் கழிந்து இப்போது 10 டிகிரி செல்சியஸில் வந்து நிற்கும். இப்படியாக 10 டிகிரி செல்சியஸில் குறைந்த மிக குளிர்ச்சியான ரெஃப்ரிஜரண்ட் ஹீட் எக்ஸ்சேஞ்ச் எனப்படும் எவாபரேட்டரை அடைகிறது. அந்த குளிர்ந்த ரெஃப்ரிஜரண்டில் உள்ள குளிர்ச்சியை ஒரு ஃபேன் மூலம் அறைக்குள் அனுப்பப்படுகிறது. 10 டிகிரி செல்சியஸில் இருந்த அதன் குளிர்ச்சி அறைக்குள் கடத்தப்பட்டு மீண்டும் 30 டிகிரி செல்சியஸிற்கு கம்ப்ரஸருக்குள் செல்லும். மீண்டும் மீண்டும் இந்த சுழற்சி முறை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். இதில் உங்களுக்கு சில சந்தேகங்கள் எழலாம். தொடர்ந்து அறைக்குள் குளிர்ந்த காற்று வந்து கொண்டே இருந்தால் அதிக குளிர் ஏற்படுமே என்று. அதற்குத்தான் அறை வெப்பநிலையை நிலையாக தீர்மானிக்க டெம்பரேச்சர் செட் பாயிண்ட் உங்கள் ரிமோட்டில் இருக்கும். உதாரணமாக 23 டிகிரி நீங்கள் செட் செய்யும் போது அறையின் வெப்பம் 23 டிகிரியில் இருக்க வேண்டும். தொடர்ந்து குளிர்ந்த காற்று உங்கள் அறைக்குள் வந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் அறையின் வெப்பநிலையை உணரும் ஒரு டெம்பரேச்சர் சென்சார் அறைக்குள் உள்ள ஹீட் எக்ஸ்சேஞ்சர் எனப்படும் எவாபரேட்டரில் இருக்கும். அது அறை வெப்பம் 23 டிகிரியை உணர்ந்தவுடன் கம்ப்ரஸருக்கு சமிக்கை சிக்னல் கொடுக்கும். உடனே கம்ப்ரஸர் தன் பணியை நிறுத்திக் கொள்ளும். எனவே குளிர்ச்சியான காற்று வராது. ஆனால் அறைக்குள் உள்ள விசிறி தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். மீண்டும் அறை வெப்பம் உயரத் தொடங்கும். 23 டிகிரியை தாண்டி 1 டிகிரி அதிகமாக செல்லும் போது அந்த டெம்பரேச்சர் சென்சார் 24 டிகிரியை உணரும் போது மீண்டும் கம்ப்ரஸருக்கு சமிக்கை கொடுக்கும். இந்நேரத்தில் கம்ப்ரஸர் இயங்கத் தொடங்கும். இம்முறையில்தான் ஏர் கண்டிஷனர் இயங்குகிறது. சரி நண்பர்களே, நான் மேற்கூறிய வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ அல்லது கருத்துக்களோ இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் குத்புதீன். இயன்றவரை கற்போம், கற்றதை என்றும் கற்பிப்போம்.